குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க. தினம் தோறும் வாங்குவே இதயம். மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா, சிவசேனா ஷிண்டே பிரிவு, தேசியவாத காங்கிரஸ் அஜித் பிரிவு ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது. 288 தொகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 125 இடங்களில் வெல்லும் நிலையில் உள்ளது. மும்பையில் துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் வீடு முன்பு வெற்றி கொண்டாட்டம் களை கட்டுகிறது. இடைவிடாத மேள சத்தம் கேட்கிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் பாஜக தொண்டர்கள் மிதக்கின்றனர்.